இந்த போனஸ் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த போனஸ் என்னன்னு அவங்க யோசிச்சிருக்காங்க இல்லையா. போனஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஹலோ கைஸ், வெல்கம் பேக் பப்பி டாக். நேற்று வீடியோல விஜய் சேதுபதி வந்து ஏதோ 2 போனஸ் அப்படின்னு சொல்லிட்டு போனார் இல்லையா. அது என்ன 2 போனஸ் அப்படின்னு பார்த்தா, ஆமாங்க, இன்னைக்கு வைல்ட் கார்டு என்ட்ரி மொத்தம் 6 பேர் உள்ள வந்திருக்காங்க. ஆல்ரெடி உள்ள 15 பேர் இருக்காங்க, இப்போ வந்து 6 பேர் மொத்தம் சேர்த்து பார்த்தா 21 பேர் ஆயிட்டாங்க. சரி, வந்த 6 பேர் யார் யாருன்னு பார்த்துருவோமா? வாங்க ரியா, வாங்க. வந்து இந்த பொண்ணு பேர் வந்து ரியா. இவங்க ஒரு யூடியூப் ரிவ்யூவர் தான். அதுவும் மேக்ஸிமம் பிக் பாஸ் தான் ரிவ்யூ பண்ணிருக்காங்கன்னா பாருங்களேன். ஒரு இன்ட்ரெஸ்டிங் நியூஸ் என்னன்னா, இவங்க பேரு ரியா, ஆனா உண்மையான பேர் என்னன்னா நாகப்பிரியாவா. நாகப்பிரியாவுக்கும் ரியாவுக்கும் சம்பந்தமே இல்லையே அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா ஒண்ணும் இல்லைங்க. பேரு எவ்வளவுதானா ரியா? கொஞ்சம் பெரிய பேர் தான் சார். அது அப்படியே சுருக்கி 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 ரியான்னு வந்து. பிரியால இருந்து ஃபர்ஸ்ட் நாகத்தை தூக்கிட்டு பிரியா, அப்புறம் பிரியாவில இருந்து ரியாவா மாறி இருக்காங்கன்னா பாத்துங்களேன். பேர்லயே இவ்வளவு மாற்றம் பண்ணவங்க உள்ள போனா கண்டிப்பா கேம்லயும் சேஞ்ச் வரும் தானே அப்படின்னு நம்மளும் நம்புவோம். சரி, அப்படி சும்மாவே உள்ள அனுப்பிட முடியுமா? ஏதாவது டாஸ்க் கொடுத்து அனுப்பலாமே அப்படின்னு யோசிச்ச பிக் பாஸ் உள்ள போய் எல்லாரையும் பத்தி நீங்க இது வரைக்கும் வெளியில ரிவ்யூ பண்ணீங்களா, அதை அவங்க மூஞ்சிக்கு முன்னாடி ரிவ்யூ பண்ணுங்க போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருப்பாரு போல. இவங்க நேரா விடுன்னு போய் ஒவ்வொருத்தரையும் பத்தி பேசாம, ஹலோ முத்துக்குமார், நீங்க ஏதோ ஒண்ணு கேட்டீங்களே ஃபேர் கேம் எப்படி விளையாடுறதுன்னு, நீங்க விளையாண்டதுலாம் ஃபேர் கேமா? காயின் டாஸ்க், ஹோட்டல் டாஸ்க், இதுலதான் நீங்க விளையாண்டது ஃபேர் கேமா? நீங்களே யோசிச்சு பாத்துங்க. ஆனா ஒண்ணு, இந்த வாயை நல்லா வச்சுக்கிட்டு அதை கரெக்டா யூஸ் பண்றீங்கப்பா. சரி, இவ்வளவு நேரம் நான் என்ன முத்துக்குமார் பத்தி பேசிட்டு இருக்கேனே அப்படின்னு நீங்க யாரும் உங்களுக்கு எல்லாம் தெரியலையா? அவங்கள பத்தி பேசுறது கூட எனக்கு எதுவுமே இல்லைங்க. ஏதாவது பண்ணுங்க. உங்களெல்லாம் பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்ல. ஏதாவது விளையாடுங்க, வெளியில பாக்குறவங்களுக்கு போர் அடிக்குது அப்படிங்கிறப்பல ஒரு ரிவ்யூவை கொடுத்துட்டு, இருந்தாலும் யாருக்காவது அப்படி குறிப்பிட்ட பேருக்கு கொஞ்சம் சொல்லுவோமே அப்படிங்கிறப்ப ஒண்ணுங்க, எல்லாமே கேங்கா இருக்கீங்க. 2 பேர் 3 பேரா? இதுல ஆனந்தி மட்டும் எந்த கேங்ல சேர்றதுன்னு தெரியாம முடிச்சுட்டு சுத்திட்டு இருக்காங்க. சாச்சனா, நீ பாய்ஸ் டீமா இல்ல கேர்ள்ஸ் டீமான்னு உனக்கே டவுட் தான் போல. அதுவும் இந்த சௌந்தர்யா பொண்ணு இருக்கு, அடேங்க அப்பா, ஒரு 2-3 வாரம் எனக்கு பேச தெரியாதுன்னு சுத்திட்டு இருந்தது. தெரியாதுன்னு சொன்ன பொண்ணாடா இப்படி பேசுது, ஒண்ணுமே தெரியாதுன்னு சொன்னா பொண்ணாடா இப்படி பண்ண. இப்போ இந்த வைல்ட் கார்டு என்ட்ரில செலக்ட் ஆன 6 பேருமே பிக் பாஸ் டீமோட ஒரு நல்ல செலக்ஷன் தான் சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு 80% சீரியல் ஆக்ட்ரஸ் எடுத்ததுனால சீரியலை விட மோசமா ஜவ்வு போல எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க இல்லையா. அதை வெளியில இருந்து பார்த்தவங்க எல்லாம் காரி கழுவி ஊத்துறதுனால என்னவோ இவங்களெல்லாம் அடிச்சு மேய்க்கிறதுக்கு அதிரடியா ஒரு 6 பேரை இறக்கி விடுவோம் அப்படின்னு பாய்ஸ்ல 3 பேரும் கேர்ள்ஸ்ல 3 பேரும் உள்ள இறக்கி விட்டுருக்காங்க. சரி, வாங்க அடுத்து யாருன்னு பாத்துருவோம். நெக்ஸ்ட் வைல்ட் கார்டு என்ட்ரி யாருன்னு பார்த்தா ராணவ் யாரு அப்படின்னா, இவரை பார்க்கும்போது பாய்ஸ் டீமுக்கு பிசிக்கலா ஸ்ட்ராங்கான பர்சன் ஒருத்தர் கிடைச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். இப்ப அர்ணவுக்கு ரீப்ளேஸ்மெண்டா ராணவ் வந்திருக்காரு அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்ப உள்ள போனதும் சரி, நீங்க இப்ப வெளியில இருந்து பாத்துருப்பீங்கல்ல, கான்ட்ரிபியூட் பண்றதுக்கு எதுவும் இல்ல, அவங்களுடைய பங்களிப்பு எதுவும் இருக்க போறதில்ல அப்படின்னு உங்களுக்கு யாரு தோணுது? ஒரு பேர் தான் சொல்லணும். ராணா என்ன சொன்னார்னா, அருண் வந்து இதுக்கப்புறம் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு நினைக்கிறேன். அருண் ப்ரோ சொல்லுங்க சார். 4 வீக்ஸ் கவனிச்சதுல வந்து அருண் ப்ரோ வந்து ரொம்ப சைலண்டா இருக்காரு சார். ஏன்னா அவர் அப்படி சைலண்டாவே இருக்காரு அப்படின்னு சொன்னதும், ரியாவும் வந்து ஜெஃப்ரி பண்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது சார். ஏன்னா எப்பயாவது பாடுறாப்புல பண்ணாரு, அதுக்கப்புறம் அதை அங்கேயே ஸ்டாப் பண்ணிட்டாரு. அதான் சார் ரீசன். அடுத்த ஸ்டண்டா யார் போறா அப்படின்னு பார்த்தா வர்ஷினி. இவங்களும் உள்ளவங்க தான். இவங்க நல்ல ஜிம்முக்கு போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணி 6 பேக் எல்லாம் வச்சிருக்காங்கப்பா. பாய்ஸ் டீமுக்கு பிசிக்கலா டஃப் கொடுக்கறதுக்கு கேர்ள்ஸ் டீம்ல ஒரு ஆள் ஆட் ஆன் ஆயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். Bigg, BIGG, bold, innovative, gamer and glamour. உள்ள போனதும் நீங்களே ஏதாவது கழுவி ஊத்துங்க, அப்பயாவது ஏதாவது சூடு பிடிச்சி விளையாடுறாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு பிக் பாஸ் டீம்ல இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க போல. அதுவும் இல்லாம ஒரு பேட்ச் ஒன்று கொடுத்து இதுல யாரெல்லாம் இப்போ லீட் ரோல் பண்றா, யாரு வந்து அட்மாஸ்பியர் ரோல் பண்றா, யாரு சப்போர்ட்டிங் ரோல் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா இவங்க கேர்ள்ஸ் டீம்ல இருந்து ஜாக் வந்து லீட் ரோலும், சப்போர்ட்டிங் ரோல் ஆனந்தியும், அட்மாஸ்பியர் ரோல் நீ இருக்கியா இல்லையானே தெரியலமா, ஆனா இருக்க பாத்துக்க அப்படின்னு தர்ஷிகாவுக்கும் கொடுத்துட்டு, அப்படியே பாய்ஸ் டீம்ல பாத்தீங்கன்னா முத்துக்குமார், நீ தான்ப்பா கொஞ்சமாவது ஏதாவது பேசிக்கிட்டு இருக்க, இந்த வச்சுக்க லீட் ரோல. தீபக், நீ சப்போர்ட்டிங் ரோலு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்க, நான் வெளில இருந்து பார்த்த வரைக்கும் எனக்கு ஓகே தான். ரஞ்சிதண்ணா, நீங்க தானே அட்மாஸ்பியர் ரோலு, நீங்க இந்த சாமியே ஓட்டிட்டு இருக்கீங்க பாத்துங்கண்ணா அப்படி. அதுக்கும் இவரு கொஞ்சம் கூட ஆசராம, ஓகே சாமி, ரொம்ப நன்றி சாமி அப்படின்ட்டு வராரு. அடுத்த கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தா மஞ்சரி நாராயணன். இவங்க யாருன்னா விஜய் டிவி பாக்குறவங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னன்னா தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு அப்படிங்கிற ப்ரோக்ராம்ல இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. உள்ள போனதும், நீங்களும் தமிழ் பேச்சாளரா, தமிழ் நல்லா பேசுவீங்களா அப்படின்னு கேக்குறத பார்த்தா நமக்கு என்ன தோணுதுன்னா, என்னடா தமிழ்நாட்டுல தானே இருக்கீங்க, இல்ல பிரிட்டன்ல இருந்து வந்து இறங்கி இருக்கீங்களா அப்படிங்கிறப்பதான் இருந்துச்சு.
இப்போ நம்ம மனுஷருக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் என்னன்னா, ஒரு பவுல்ல சீட் எழுதி போட்டு அந்த சீட் எடுத்து அதில் உள்ள கண்டென்ட்டுக்கு யார் மேட்ச் ஆவாங்க அப்படின்னு படிச்சு சொல்லணும். அவங்களோட அந்த பார்வையில இருந்து அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, அன்ஷிதாவை வந்து ஈஸியா ஏமாத்திடலாம் அப்படின்னும், அருண் வந்து ஈஸியா கன்வின்ஸ் ஆயிடுவாரு அப்படின்னும், ரஞ்சித் வந்து ஒரு டபுள் கேம் விளையாடுறாரு, அது போல அழகினா அதாவது சீட்டிங் கேமர் வந்து சாச்சனானும், தண்ணி கேன் போட வந்தவர் அப்படின்னு சத்யாவையும், நான் தான்ப்பா கேம் வின்னர் டைட்டில் வின்னர் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தென்னாவட்டா விளையாடுறது நம்ம தம்பி விஷால் அப்படின்னும் அவங்களோட பார்வையிலேருந்து அவங்க ரிவ்யூ கொடுத்தாங்க. ரிவ்யூலாம் எதுக்காக? இவங்களை டீஸ் பண்ணணும் அப்படிங்கிற காரணத்துக்காகவா? கண்டிப்பா இல்ல. ஏன்னா வெளியிலேருந்து ஒருத்தவங்க வந்து இப்படிதான் நீங்களா விளையாடுறீங்க, இந்த இதுலதான் எல்லாரும் உங்களை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது இவங்களோட கேமை சேஞ்ச் பண்ணி இவங்க விளையாடுவாங்க. அப்ப ஷோ இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமா ஆகும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் இப்ப உள்ள இருக்கிறவங்களோட மைண்ட் செட் எல்லாமே எப்படி இருக்குன்னா, உள்ள இருக்கிற அந்த டீம்மேட்ஸ்குள்ள நல்லவங்களா இருக்கணும், நம்ம எல்லாரும் ஒரு டீம் விளையாடணும் அப்படின்னு நினைச்சு விளையாடுறாங்க. ஆக்சுவலா அது இல்ல கேம். நீங்க இண்டிவிஜுவலா எப்படி ப்ரொஜெக்ட் ஆகுறீங்க வெளியில உள்ள ஆடியன்ஸ்க்கு அப்படிங்கறத வச்சுதானே இருக்கு. அதை வெளியில இருந்து போன ஒருத்தவங்க எடுத்து சொல்லும் போது ஓகே நம்மள இப்படிதான் பாக்குறாங்களோ அப்படிங்கறது அவங்களுக்கு புரியும் இல்ல. அடுத்த கண்டஸ்டன்ட் யாரு அப்படின்னு பார்த்தா சிவகுமார். இவரும் ஆக்டிவ் ஃபீல்ட்ல உள்ளவர் தான். 7 வருஷமா இவர் பிக் பாஸ்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காராம். எல்லா சீசனுக்கும் ட்ரை பண்ணாராம். பாருங்க இந்த சீசன்ல தான் இவருக்கு வைல்ட் கார்டு என்ட்ரியா சான்ஸ் கிடைச்சிருக்கு. சரி இவ்வளவு கஷ்டப்பட்டு உள்ள போனவர் எப்படி விளையாடுவார்னு பாப்போமா? எத்தனை பேர் போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தா 5 பேர். ஆனா கேர்ள்ஸ்ல 3 பேர் போயிட்டாங்கல்ல. அப்ப பாய்ஸ்ல இன்னும் ஒருத்தர் அனுப்பணும், அப்பதானே ஈவனா இருக்கும். அப்படியா அனுப்பிடுவோம். அடுத்த கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தா ரயான். இவரு எங்கேயோ பார்த்தாப்புல இருக்கு அப்படின்னு பார்த்தா, ஆமா தமிழும் சரஸ்வதியும் சீரியல்ல அந்த நெகட்டிவ் ரோல் பண்ணிருப்பாப்புல அந்த பையன் தான். சரி சரி தீபகம் உள்ளதா இருக்காப்புல, போங்க போங்க சேர்ந்து விளையாடுங்க அப்படின்னு உள்ள போனதுக்கு அப்புறம் சிவகுமாருக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. என்ன டாஸ்க்னா, ஒரு பேட்ச் ஒண்ணு கொடுத்து வரும்போது பின் ஒண்ணு கொடுத்தாங்க. இந்த பின் வந்துட்டு ஐ டோன்ட் ட்ரஸ்ட் யூ அப்படின்ற ஒரு பின் தானே அப்படின்னு ஜாலியா குத்திக்கலாம் போக முடியாதுங்க. இதுல என்ன இருக்குன்னா, ஐ டோன்ட் ட்ரஸ்ட் யூ, அதாவது நான் உன்னை நம்ப மாட்டேன்டா, நீ திருட்டு பையா அப்படிங்கிறப்பல இருந்துச்சு. அதை யாருக்கு கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தா சாச்சனா. அங்க வாமா, நான் வெளில இருந்து பார்த்த வரைக்கும் ஐ டோன்ட் ட்ரஸ்ட் யூ வந்து உனக்கு தான் கரெக்டா இருக்கும் தான் வச்சுக்க, ஆனா இது வந்து நிரந்தரம் கிடையாது, நீ கேமை சேஞ்ச் பண்றப்ப இதுவும் மாறிடுமா அப்படின்னு சொல்லி கொடுத்ததுக்கு அந்த பொண்ணு தென்னாவிட்டா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுங்க நான் வாங்கி குத்திப்பேன் அப்படிங்கிறப்பல ஏத்திக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சச்சனா. எல்லாரும் இங்க ஏத்துப்பாங்க. தேங்க்யூ சச்சனா. போயிடுச்சு. இப்போ ரியானுக்கு கொடுக்கப்பட்ட அந்த டாஸ்க் என்னன்னா, 2 பேட்ச் கொடுத்துருக்காங்க. ஒன்னு ஸ்டே க்ளோஸ், இன்னொன்னு கோ அவே அப்படிங்கிறது. இதை யாருக்கு கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன பண்ணாருன்னா, அவர் வெளியில இருந்து ஒரு அனலைசிஸ் பண்ணிருப்பார்ல, அதை வச்சு பார்க்கும்போது ஆல்ரெடி அவரோட ஃப்ரெண்ட், அதாவது அவரோட பிரதர் போல ஒரு ஆள் உள்ள இருக்கிறதுனால அவர் டைரக்டா போய் தீபக்கே கொடுத்து, இவர் தான் எனக்கு ஒரு பிரதர் ஃபீல் கொடுக்க முடியும், அதனால இவர் கூட தான் நான் ஸ்டே க்ளோஸா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்குள்ள கோ அவே யாருக்கு? ரஞ்சித் சார். எப்படி ஒரு மனுஷனால கோபப்படாம இருக்க முடியும்? எப்படி இது வந்து அப்படி கோபத்தை கண்ட்ரோல் பண்ணாருன்னா அது ஒரு டிராமா தானே. அப்ப டிராமா பண்ணிட்டு எதுக்கு இருக்கணும்? கோபப்பட்டுட்டு அதுக்கப்புறம் வேணா சினாரியோக்கு தகுந்தாப்புல சேஞ்ச் பண்ணிக்கலாமே, அதான ரியல் கேரக்டர். நான் இது போல ஒரு மனுஷனை நான் பார்த்தே இல்லை அப்படிங்கிறப்பல சொல்லி அவருக்கு கோவாவை கொடுத்துட்டு, அதே போல கேர்ள்ஸ் டீம்ல நான் கோவாவை கொடுக்கணும்னா ஆனந்தி கொடுப்பேன். ஏன்னா அவங்க ஒரு சினாரியோலயே விளையாண்டுட்டு இருக்காங்க, அவங்க ஒரு வேற ஒரு அஜெண்டா வச்சிருக்காங்க, அதனால அவங்க வந்து கோவாவே அவங்க. அதே போல ஸ்டே க்ளோஸ் வந்து சௌந்தர்யா ஏன்னா தனியாவே பேசிட்டு இருக்காப்புல இருக்கு, அதனால நீங்க என் கூட கொஞ்சம் க்ளோஸா இருந்தீங்கன்னா நம்ம 2 பேரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணலாம், ஓகேவா? ஐ எம் குட் ஃப்ரெண்ட் ஆஃப் யூ அப்படின்னு சொல்லி 2 பேருக்கும் கொடுத்துருக்காரு. ஆமாங்க, இப்போ வைல்ட் கார்டு என்ட்ரியான அந்த 6 பேரையும் நம்ம பத்தி பார்த்துட்டோம்.